Good morning to everyone. We'll learn about 9th standard chemistry. So already we have completed two lessons. Now this is the third lesson. And in this lesson, we'll learn about the characteristics of fundamental particles. Okay, what are the fundamental particles? You know, we already know that the atom consists of three subatomic particles. That is what? Proton, electron and neutron. So atom la enanella irukku, what are the subatomic particle that is present? Proton, electron and neutron. Okay, these three are the fundamental particle present in the atom. Now what are the characteristics of these fundamental particle? Okay, the electron, you know, it is negatively charged. Neutron, no charge. Proton, it is positively charged. And they told that what are the different properties of these fundamental particle, that is electron, its symbol is this one, and charge -1, and its mass in gram is 9.1 into 10 power minus 28 gram, and proton 1H1, and its charge is +1, and its mass is 1.6 into 10 power minus 24, then neutron, this one, and its charge is 0, and mass in gram is 1.6 into 10 power minus 24. So these are the some of the properties of these three subatomic particle, proton, electron and neutron. Now, the structure of an atom consists of two parts. Our atom consists of two parts, that is nucleus. So atom la rendu part irukku, enna nu pathina nucleus and second one the empty space. Okay, so first one enna nu pathina nucleus. So atom la rendu part irukku, adha first one enadhu nucleus and adoda enna irukuma empty space. So idu rendu seinjadha enadhu atom. So nucleus onnu irukuma adoda or empty space irukuma, adha vandha enadhu, that is our what, atom. Okay, so idu chuthi irukra empty space la there will be definite circular path. Okay, so nucleus, we know that nucleus la enna la irukku parunga, nucleus we have proton plus neutron. So nucleus consists of two particle, proton and neutron, and this is collectively known as nucleons. Okay, so proton and neutron collective eppadi kunduvom, nucleons. Okay, which is present inside the nucleus of an atom. So nucleus kulla irukkirathu enadhu, proton and neutron, adha enna eppadi koopiduvom, nucleus. Apart from this nucleus, the other particle is also there nu solli ipo kandupidichirukanga. Fundamental particles, apart from these particle, we are having mesons, okay, neutrino, then anti neutrino, then positrons. Okay, anti-neutrino, then positron is present. Okay, apart from the nucleons, that is proton and neutrons, we are having mesons, neutrino, anti-neutrino and positron is present. Okay, appdin kandupidichirukanga. And empty space, what about this empty space? The nucleus apart from irukra empty space consists of definite circular path. Okay, in the circular path ku per enna, orbits, circular path called orbits in which electrons are revolving. Okay, so in the circular path per ana orbits, idhula enna panniterukanga, electrons are revolving around the nucleus. So this is about the characteristics of nucleus. And another thing you want to learn is that there is some force acting between this proton and neutron. It is a high power source and it is very powerful compared to gravity. Gravity uda irukkulukku and the force vandu, it is very powerful compared to gravity. Now we'll see the atomic number and mass number. The next one, atomic number and mass number. So next topic of interest is atomic number, that is represented as, atomic number is nothing but, see, you see this hydrogen, it contains only one proton, and this helium, helium la ethana proton irukku, rendu, and gold la 79 proton is there. So the proton vachu dhaan adudaya element enna appdi nammal solla mudiyudhu. So to study about proton is very important. So number of proton in an atom will give one number, that is known as atomic number. This atomic number is represented as Z. Atomic number is Z en represent pannuvaanga. Z na German la enna arthamna, Zahl. Okay, so in German it is called as Zahl. Zahl meaning what? Zahl meaning number. So German la Zahl na enna arthamna, number. Okay, so atomic number na eppadi solluvom, atom Zahl. So atomic number na eppadi koopidalam, atom Zahl. So in the atom Zahl la irukra indha Z vandu enna pannitom, nam atomic number ku Z en represent panni vechittom. So atomic number is represented as what? Z. Okay, so atomic number Z is nothing but, it is equal to number of protons. So number of protons
R it is equal to number of electrons. So இது மறக்கவே கூடாது. இனி உள்ள ஹையர் கிளாஸஸ்ல யூ மஸ்ட் நாட் ஃபர்கெட் தட் அட்டாமிக் நம்பர் Z இஸ் ஈக்குவல் டு நம்பர் ஆஃப் ப்ரோட்டான் இஸ் ஈக்குவல் டு நம்பர் ஆஃப் எலக்ட்ரான். நம்பர் ஆஃப் ப்ரோட்டானாக இருந்தாலும் அதுவும் அட்டாமிக் நம்பர் தான். நம்பர் ஆஃப் எலக்ட்ரான்னாலும் என்னது அதுவும் என்னது அட்டாமிக் நம்பர் தான். அட்டாமிக் நம்பர் இஸ் ரெப்ரசன்டட் அஸ் வாட் Z. So Z is equal to number of proton is equal to number of electron. Now we'll learn the mass number. What is this mass number? See, the weight of an atom or mass of an atom, it is given by mass of proton. Mass of proton வச்சு தான் ஒரு mass of an atom நம்ம சொல்கிறோம். But not only that one, mass of nucleus or mass of neutron, that also determines the mass of the atom. So ஒரு ஆட்டத்துடைய மாசு எதுலாம் டிட்டர்மைன் பண்ணுது? ப்ரோட்டானுடைய மாசும் நியூட்ரானுடைய மாசும். பட் வென் எலக்ட்ரான் மாஸ் இட் கேன் பி இக்னோர்டு. ஏன்னா தட் இஸ் வெரி ஸ்மால், தட் இஸ் நெக்லிஜபிள். ஸோ தேட் கேன் பி இக்னோர்டு. ஸோ விச் டிசைட்ஸ் த மாஸ் ஆஃப் அன் ஆட்டம்? ஸோ மாஸ் ஆஃப் அன் ஆட்டத்தை யார் டிசைட் பண்ணுறா? தட் இஸ் த நம்பர் ஆஃப் ப்ரோட்டான் அண்ட் த நம்பர் ஆஃப் நியூட்ரான். ஸோ மாஸ் நம்பர் இட் இஸ் கிவன் லைக் திஸ். ஸோ மாஸ் நம்பர் இட் இஸ் ரெப்ரசன்டட் அஸ் ஏ. ஸோ மாஸ் நம்பரை ஏன்னு ரெப்ரசன்ட் பண்ணுறாங்க. ஜெர்மன் இட் இஸ் கால்ட் அஸ் Masenzel, okay. So German it is called as Masenzel. அப்போ என்ன வரணும்? எம்னு தான் போடணும். ஜெர்மனில் உள்ள அந்த வேர்ட் படி இந்த மாஸ் நம்பரை எம்னு போடணும். ஆனால் அக்கார்டிங் டு த ஏசிஎஸ் சிஸ்டம், ஸோ ஏசிஎஸ் சிஸ்டம் படி அதுக்கு என்ன நம்ம லெட்டர் கொடுத்துட்டோம்? ஏ. ஸோ மாஸ் நம்பருக்கு ஏசிஎம் சிஸ்டம் படி, ஏசிஎஸ் சிஸ்டம் படி நம்ம என்ன பண்ணிட்டோம்? வி ஆர் கிவன் த லெட்டர் ஏ. எம்னு தான் வரணும் ஜெர்மன் படி, பட் அக்கார்டிங் டு த ஏசிஎஸ் சிஸ்டம் வி ஆர் கிவன் த லெட்டர் ஏ. So mass number வந்து A. What is mass number? Mass number A is equal to number of protons plus number of neutrons. So mass number A is equal to number of proton plus number of neutrons. So mass number A is equal to number of proton plus number of neutrons. Or mass number A is equal to atomic number plus number of neutrons. எழுதலாமா அப்படி? சி லிசன், நம்பர் ஆஃப் ப்ரோட்டான்னா மிஸ் ஆக என்ன சொன்னேன்? அட்டாமிக் நம்பர் சொன்னேன். அப்போ ஜெட் போட்டுக்கலாமா? ஸோ ஏஸ் ஈக்குவல் டு ஜெட் பிளஸ் என், நம்பர் ஆஃப் நியூட்ரான் இஸ் ஈக்குவல் டு என். ஓகே. ஆர் யூ கேன் ரைட் மாஸ் நம்பர் இஸ் ஈக்குவல் டு நம்பர் ஆஃப் ப்ரோட்டான் பிளஸ் நம்பர் ஆஃப் நியூட்ரான். ஓகே, போத் ஆர் சேம். ஓகே, நவ் வீல் சீ சம் ப்ராப்ளம்ஸ் ரிலேட்டட் டு திஸ் மாஸ் நம்பர். சி லிசன் ஹியர், மாஸ் நம்பர் என்னவோ ரெப்ரசன்ட் பண்ணுறோம். ஏ ஏஸ் ஈக்குவல் டு 39 அண்ட் நம்பர் ஆஃப் நியூட்ரான் என் இஸ் ஈக்குவல் டு 20. ஸோ நம்பர் ஆஃப் நியூட்ரான் என் வந்து எவ்வளவு? 20. க்வெஸ்சனில் கொடுத்துருக்காங்க ஃபைண்ட் ஜெட் அண்ட் நேம் ஆஃப் எலமெண்ட். வாட் இஸ் ஜெட்? ஜெட் இஸ் நத்திங் பட் அட்டாமிக் நம்பரும் நேம் ஆஃப் த எலமெண்ட்டும் கண்டுபிடிக்கணும். மாஸ் நம்பரும் நம்பர் ஆஃப் நியூட்ரான் கொடுத்துருக்காங்க, அட்டாமிக் நம்பரும் நேம் ஆஃப் த எலமெண்ட்டும் கண்டுபிடிக்கணும். ஓகே, ஸோ ஹியர் திஸ் இஸ் வாட், திஸ் இஸ் அவர் மாஸ் நம்பர். ஸோ வி நோ தட் மாஸ் நம்பர் இஸ் ஈக்குவல் டு அட்டாமிக் நம்பர் பிளஸ் நம்பர் ஆஃப் நியூட்ரான். அண்ட் இதை வந்து ரீஅரேஞ்ச் பண்ணுங்கள். இப்போ நமக்கு இதில் என்ன வேணும்? வி நீட் ஜெட் இல்லையா? அப்போ இதை ரீஅரேஞ்ச் பண்ண என்ன கிடைக்கும்? ஜெட் இஸ் ஈக்குவல் டு ஏ மைனஸ் என். ஜெட் இஸ் ஈக்குவல் டு வாட்? ஏ மைனஸ் என். இந்த ஈக்குவேஷனை ரீஅரேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஜெட் இஸ் ஈக்குவல் டு ஏ மைனஸ் என். ஸோ வாட் இஸ் ஹியர்? மாஸ் நம்பர் இஸ் வாட்? 39 அண்ட் நம்பர் ஆஃப் நியூட்ரான் இஸ் வாட்? 19. ஸோ ஸோ ஹியர் 20. ஸோ 39 மைனஸ் 20 இஸ் ஈக்குவல் டு வாட்? 19. ஸோ நேம் ஆஃப் த எலமெண்ட் எப்படி கண்டுபிடிக்கிறது? அதுக்கு தான் மிஸ் என்ன சொன்னேன், 30 எலமெண்ட்ஸுடைய அட்டாமிக் நம்பர் படிச்சுக்கோங்க அப்படின்னு. ஸோ அட்டாமிக் நம்பர் 19, அது வந்து எனது பொட்டாசியம், தட் இஸ் கே. ஓகே, ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் கொடுத்தா யூ ஹேவ் டு டூ லைக் தேட். ஓகே, எஸ். தென் சம் டூ ஹியர், ஹியர் யூ சி தேர் அட்டாமிக் நம்பர் மாஸ் நம்பர் எவ்ரி திங் இஸ் கிவன் இல்லையா. நவ் வில் கோயிங் டு அனதர் கான்செப்ட், தட் இஸ் வாட் எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன். எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன், okay. So this electronic configuration is nothing but the distribution of electron in different shells. So ஒரு ஒரு இதை சுற்றி, நியூக்ளியஸை சுற்றி சம் ஆர்பிட்ஸ் ஆர் ரிவால்விங் சொன்னேன்ல, அதுக்கு பேர் என்ன? எனர்ஜி ஷெல்ஸ். ஓகே, போர் என்ன சொல்லியிருக்காரு? எனர்ஜி ஷெல்ஸ். ஸோ தீஸ் எனர்ஜி ஷெல்ஸில் எப்படி எத்தனை எத்தனை எலக்ட்ரான் உட்காந்துருக்கு, ஸோ இந்த எனர்ஜி ஷெல்ஸில் எப்படி எப்படி எலக்ட்ரான் அரேஞ்ச் ஆகிருக்காது, அது வந்து என்னது? எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன். The distribution of electrons in different energy shells is known as what? Electronic configuration. So இது வந்து போர் அண்ட் பரி, தே கேவ் சம் ரூல்ஸ். போர் அண்ட் பரி வந்து சில ரூல்ஸ் கொடுத்தாங்க, அதை வச்சு வி ஹாவ் டு ரைட் த எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன். ஸோ ரூல் ஒன், ரூல் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தி எலக்ட்ரான்ஸ் மஸ்ட் பி அரேஞ்ச் இன்
The maximum number of electron must be arranged using this rule, that is 2n squared. Rule of maximum multiplicity, okay, 2n squared. For example, here when n is equal to 1, okay, so when n is equal to 1 and n is equal to 2, when n is equal to 3 and n is equal to 4, when n is equal to 1, the shell name is what? K. And when n is equal to 2, the shell name is L. And when n is equal to 3, the shell name is M. And when n is equal to 4, the shell name is what? N. N is equal to 1 and the shell pair and K. N is equal to 2 and the shell pair and L. N is equal to 3 and the shell pair and M. N is equal to 4 and the shell pair and N. So now, எவ்வளவு எலக்ட்ரான் அந்த ஷெல்ல வைக்கலாம் அப்படின்னு பார்த்தா 2n ஸ்கொயர்ட் ஃபார்முலா போடணும். ஸோ 2n ஸ்கொயர்ட் வென் n இஸ் ஈக்குவல் டு 1 இதில் என்ன வரும் பாருங்கள், 1 போடுறா என்ன வரும், 2. ஸோ கே ஷெல்ல எத்தனை எலக்ட்ரான் வைக்கலாம், 2. தென் வென் n இஸ் ஈக்குவல் டு 2 என்ன ஆயிரும், இது 2 ஸ்கொயர்ட் 9 4 இன்ட்டு 2 8. அப்போ எல் ஷெல்ல எத்தனை எலக்ட்ரான் வைக்கலாம், 8. தென் வென் n இஸ் ஈக்குவல் டு 3, n இஸ் ஈக்குவல் டு 3னா அதில் எத்தனை எலக்ட்ரான் நம்ம வைக்கலாம் அப்படின்னா 3. 3 சார் 9, 9 2 சார் 18. Then when n is equal to 4, 4 4 is 16, 16 2s are how much? 32. So this is how you can accommodate the electron, that is rule 1. Then rule 2, you can accommodate the electron, only 8 electrons can be accommodated. ஒரு 8 எலக்ட்ரான் தான் நீங்கள் வைக்க முடியும், அதுக்கு மேலே வைக்கக்கூடாது. இஃப் தேர் இஸ் பாசிபிலிட்டி ஆஃப் அகாமடேட்டிங் மோர் நம்பர் ஆஃப் எலக்ட்ரான் ஆல்சோ அகார்டிங் டு த லா ஆஃப் ஆக்டெட் ரூல், அகார்டிங் டு த ஆக்டெட் ரூல் யூ ஹேவ் டு அகாமடேட் ஒன்லி 8 எலக்ட்ரான்ஸ். லாஸ்ட் ஷெல்லில் 8 எலக்ட்ரான்ஸ் தான் வைக்கணும், அதுக்கு மேலே என்ன பண்ணக்கூடாது, நம்ம வந்து வைக்கக்கூடாது. ஓகே, ஸோ திஸ் இஸ் அவர் வாட் ரூல்ஸ் ஆஃப் ரைட்டிங் த எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன். நவ் வில் சி ஒன் எக்ஸாம்பிள் ஹவு டு ரைட் திஸ் எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன். ஃபார் எக்ஸாம்பிள் சோடியம், சோடியம் எடுத்துக்கோங்க. சோடியத்துடைய எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் நம்ம வந்து பார்க்கணும். சோடியம் அட்டாமிக் நம்பர் 11, ஓகே, வீணோ சோடியம் அட்டாமிக் நம்பர் 11. நான் இப்படி எழுதிக்கோங்க, KLM. மிஸ் என்ன சொன்னேன், கேல எத்தனை வைக்கலாம், இங்கே 2 வைக்கலாம், 2. தென் எல்ல எத்தனை வைக்கலாம், 8. ஸோ 8 வச்சுட்டேன். அப்போ இங்கே 11 எத்தனை பேருக்கு, 8 அண்ட் 2 10, அப்போ மிச்சம் எத்தனை இருக்குது, 1. ஸோ ஹியர் எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் என்னது, 2 8 1. So the electronic configuration of sodium is what? 2 8 1. So this is how we have accommodated the electrons in sodium atom. So இப்படி தான் சோடியம் ஆட்டத்தில் எலக்ட்ரான்ஸ் வந்து அக்காமடேட் ஆகிருக்கு. ஓகே, 2 8 1. ஓகே, நவ் வில் சி ஒன் சம் ரிலேட்டட் டு தட். ஸோ ஹியர் யூ சி எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் ஆஃப் அலுமினியம், அதோடைய அட்டாமிக் நம்பர் என்னது பாருங்கள், திஸ் அட்டாமிக் நம்பர் இஸ் வாட், 13. அலுமினியத்துடைய அட்டாமிக் நம்பர் வந்து என்னது, 13. எப்போ போல் KLM எழுதிக்கிறேன், கேல எத்தனை வைக்கலாம், 2. எல்ல எத்தனை வைக்கலாம், 8. 13 மிச்சம் எவ்வளோ இருக்குது, ஒன்லி 3 இஸ் தேர். அப்போ யூ ஹேவ் டு அகாமடேட் ஹியர் 3. ஸோ த எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் இஸ் வாட், 2 8 3. தென் சம் 3. தென் தி நெக்ஸ்ட் டாபிக் வி ஆர் கோயிங் டு சி இஸ் வாட், வேலன்சி. ஓகே, வேலன்சி ஆர் வேலன்ஸ் எலக்ட்ரான். ஓகே, வேலன்ஸ் எலக்ட்ரான். வேலன்ஸ் எலக்ட்ரான், ஓகே, வேலன்ஸ் எலக்ட்ரான்ஸ். ஓகே, த நம்பர் ஆஃப் எலக்ட்ரான் ப்ரெசன்ட் இன் த அவுட்டர் மோஸ்ட் ஷெல், ஸோ திஸ் இஸ் த நியூக்ளியஸ், ஸோ திஸ் இஸ் ஃபர்ஸ்ட் ஷெல், செகண்ட் ஷெல், தேர்ட் ஷெல். ஓகே, ஸோ இங்கே லாஸ்ட் ஷெல்லில் எத்தனை எலக்ட்ரான் இருக்குது, 2. லாஸ்ட் ஷெல் தான் என்னது, அவுட்டர் மோஸ்ட் ஷெல். ஸோ த நம்பர் ஆஃப் எலக்ட்ரான் ப்ரெசன்ட் இன் த அவுட்டர் மோஸ்ட் ஷெல், அதுதான் என்னது, வேலன்ஸ் எலக்ட்ரான். த நம்பர் ஆஃப் எலக்ட்ரான் ப்ரெசன்ட் இந்த அவுட்டர் மோஸ்ட் ஷெல் இஸ் வாட், வேலன்ஸ் எலக்ட்ரான். த நம்பர் ஆஃப் எலக்ட்ரான் ப்ரெசன்ட் இந்த அவுட்டர் மோஸ்ட் ஷெல் இஸ் வாட், வேலன்ஸ் எலக்ட்ரான். ஸோ ஹியர் அண்ட் வென் த நம்பர் ஆஃப் எலக்ட்ரான், வேலன்ஸ் எலக்ட்ரான் இஸ் ஈக்குவல் டு 1 2 3 4, தீஸ் ஆர் ஆல் வாட், மெட்டல்ஸ் எக்ஸப்ட் ஹைட்ரஜன். ஸோ வேலன்ஸ் எலக்ட்ரான் வந்து 1 2 3 4 இருந்தால் மெட்டல்ஸ், ஹைட்ரஜனை தவிர. தென் வேலன்ஸ் எலக்ட்ரான் இஸ் ஈக்குவல் டு 5 6 7 இருந்தால் அது வந்து என்னது, நான் மெட்டல்ஸ். ஓகே, அவங்களாம் என்ன என்னவாக இருப்பாங்க, நான் மெட்டல்ஸ். ஓகே, ஸோ திஸ் இஸ் த வேலன்ஸ் எலக்ட்ரான். தென் வேலன்சி, ஸோ வேலன்சி இஸ் நத்திங் பட் இட் இஸ் அ கம்பைனிங் கெப்பாசிட்டி ஆஃப் அன் எலமெண்ட் ஆர் த நம்பர் ஆஃப் எலக்ட்ரான் ப்ரெசன்ட் இன் த அவுட்டர் மோஸ்ட் ஷெல், தேட் இஸ் த வேலன்சி. அவுட்டர் மோஸ்ட் ஷெல்லில் இருக்கிற எலக்ட்ரான் நம்பர் 5 இருந்துச்சுன்னா 5 தான் வேலன்சி.
ஆர் எவ்வளோ எலமெண்ட்ஸ் எவ்வளோ எலக்ட்ரான்ஸ் வந்து அடுத்த ஆட்டத்தோட கம்பைன் ஆகுது. ஓகே, ஸோ தேட் இஸ் த வேலன்சி. ஸோ வேலன்சி யூ கேன் எக்ஸ்பிளைன் இட் யூசிங் டூ டேர்ம்ஸ், தட் இஸ் த நம்பர் ஆஃப் எலக்ட்ரான் ப்ரெசன்ட் இன் த அவுட்டர் மோஷல், தட் இஸ் வேலன்சி. ஆர் இட் இஸ் அ கம்பைனிங் கெப்பாசிட்டி ஆஃப் அன் எலமெண்ட் வித் அனதர் எலமெண்ட், ஒரு எலமெண்ட்லேருந்து இன்னொரு எலமெண்ட்டுக்கு கம்பைன் ஆகிற அந்த கெப்பாசிட்டி, அதுதான் வந்து என்னது வேலன்சி. ஓகே, ஸோ தட் இஸ் யுவர் வேலன்சி. ஸோ ஹியர் வாட் ஆர் ஆல் த வேலன்சி? ஸோ வென் த வேலன்சி இஸ் 1, 2, 3, ஓகே, வென் த வேலன்ஸ் எலக்ட்ரான் இஸ் 1, 2, 3, அண்ட் வென் த வேலன்சி இஸ் 1, 2, 3, தீஸ் ஆர் ஆல் மெட்டல்ஸ். ஓகே, தென் அபவ் தேட் 5, 6, 7, தே ஆர் ஆல் நான் மெட்டல்ஸ். ஓகே, தே ஆர் ஆல் நான் மெட்டல்ஸ். நவ் வில் சி ஒன் சம் ரிலேட்டட் டு திஸ் வேலன்சி. ஓகே, ஃபைன் த வேலன்சி ஆஃப் மெக்னீஷியம் அண்ட் சல்ஃபர். ஓகே, மெக்னீஷியம் வி ஹவ் ரிட்டன் த எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் எழுதிட்டோம், 282. அப்போ அவுட்டர் மோஸ்ட் ஷெல்ல KLM எழுதுவோமா? அப்போ அவுட்டர் மோஸ்ட் ஷெல்ல எத்தனை எலக்ட்ரான் இருக்குது? 2. அப்போ இங்கே வேலன்சி என்னது? 2. ஸோ ஹியர் வேலன்சி ஆஃப் மெக்னீஷியம் இஸ் வாட்? 2. நவ் சல்ஃபர், சல்ஃபர் இட் ஹஸ் திஸ் எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன், 286. ஸோ இங்கே 6 இருந்தால் நீங்கள் என்ன செய்யணும்னா, 8லேருந்து 6 மைனஸ் பண்ணணும். மைனஸ் பண்ணிங்கன்னா என்ன கிடைக்கும்? யூ வில் கெட் 2. ஸோ வேலன்சி ஆஃப் போத் மெக்னீஷியம் அண்ட் சல்ஃபர் இஸ் 2. ஓகே, மெக்னீஷியம் அண்ட் சல்ஃபர் இஸ் 2. வேலன்சி ஆஃப் மெக்னீஷியம் அண்ட் சல்ஃபர் இஸ் 2. வேலன்சி ஆஃப் மெக்னீஷியம் அண்ட் சல்ஃபர் இஸ் 2. நவ் ஐ வில் கிவ் அனதர் எக்ஸாம்பிள். ஃபார் எக்ஸாம்பிள், நியான். நியான் அட்டாமிக் நம்பர் பார்த்தீங்கன்னா 10. நியானோட அட்டாமிக் நம்பர் என்ன? 10. ஸோ நான் எப்படி வந்து இதை எழுதுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலை கே அண்ட் எல் எழுதுவேன். எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் 2, 8. ஓகே, ஐ வில் ரைட் லைக் தட், 2, 8. நவ் ஹியர் வென் த அவுட்டர் மோஸ்ட் ஷெல் கண்டெயின் 8 எலக்ட்ரான், எப்போவுமே அவுட்டர் மோஸ்ட் ஷெல்லில் 8 எலக்ட்ரான் இருந்துச்சுன்னா த வேலன்சி இஸ் 0. ஓகே, வேலன்சி இஸ் 0. அவுட்டர் மோஸ்ட் ஷெல்லில் 8 எலக்ட்ரான் இருந்துச்சுன்னா என்னது? வேலன்சி இஸ் 0. தட் இஸ் 8 - 8, இட் வில் பிகம் இட் இஸ் ஈக்குவல் டு 0. ஓகே, ஆர் கம்ப்ளீட்லி ஃபில்டு. நான் சொன்னேன் ஒரு ஷெல்லில் 8 எலக்ட்ரான் தான் வைக்க முடியும், அதுக்கு மேலே வைக்க முடியாது. இப்போ கம்ப்ளீட்லி ஃபில்டாக இருந்துச்சுன்னா அதோடய வேலன்ஸ் என்ன? 0. ஒரு எலமெண்ட்டுக்கு அவுட்டர் மோஸ்ட் ஷெல்லில் 8 எலக்ட்ரான் இருந்துச்சுன்னா அதான் என்னது வேலன்ஸ் இல்லை நம்ம அப்படின்னா என்ன சொல்லுவோம்? எவ்வளோ எலக்ட்ரான் அவுட்டர் மோஸ்ட் ஷெல்லில் இருக்குன்னு சொல்லுவோம். 8 இருந்துச்சுன்னா இட்ஸ் வேலன்ஸ் இஸ் வாட்? 0. வை? பிகாஸ் இட் இஸ் கம்ப்ளீட்லி ஃபில்டு. ஹியர் யூ சி, ஃபார் நியான் இட் இஸ் அன் இனர்ட் கேசஸ், இனர்ட் கேசஸ் த வேலன்ஸி இஸ் 0. வேலன்சி இஸ் 0, தட் இஸ் வாட்? கம்ப்ளீட்லி ஃபில்டு. ஓகே, திஸ் இஸ் ஆல் அபவுட் வேலன்சி. ஸோ டுடே வி சா 3 ப்ராப்ளம். தீஸ் ப்ராப்ளம் யூ ஹேவ் டு புட் ஒன் செப்பரேட் நோட். வெதர் யூர் ரைட்டிங் க்வெஸ்சன் ஆன்சர் ஆர் நாட், அட்லீஸ்ட் யூ ரைட் தீஸ் ப்ராப்ளம்ஸ். ஸோ இன்றைக்கி மிஸ் போர்டில் எழுதி போட்டிருக்க அந்த ப்ராப்ளத்தையாவது நோட்டில் நீங்கள் காப்பி பண்ணி வைங்க. ஓகே, க்வெஸ்சன் ஆன்சர் எழுதியிருக்கீங்களா என்னென்னு தெரில, பட் யூ ரைட் த ப்ராப்ளம்ஸ் இன் யுவர் நோட், தட் இஸ் சம் 1 அண்ட் சம் 2 அண்ட் சம் 3. ஓகே, தென் வில் சி ஐசோடோப்ஸ். ஓகே, ஐசோடோப்ஸ். ஓகே, திஸ் இஸ் நத்திங் பட் த நேம் ஆஃப் அன் ஆட்டம் ஆர் தி நம்பர் ஆஃப் ஆட்டம் வில் பி கிவன் பை த நம்பர் ஆஃப் ப்ரோட்டான்ஸ் அண்ட் நம்பர் ஆஃப் நியூட்ரான்ஸ். ஓகே, ஸோ வில் டினோட் இட் யூசிங் வாட்? அன் ஆட்டம் கேன் பி டினோட்டட் லைக் திஸ், எக்ஸ். ஓகே, எக்ஸ் ஹியர் வாட்? ஜெட் ஏ, எக்ஸ் ஜெட் ஏ. ஓகே, ஸோ ஹியர் திஸ் இஸ் த ஆட்டம் அண்ட் திஸ் இஸ் த அட்டாமிக் நம்பர் அண்ட் திஸ் இஸ் வாட்? மாஸ் நம்பர். ஸோ ஜெட் வந்து என்னது? அட்டாமிக் நம்பர். And A is nothing but what? Mass number. And A is the mass number. Okay? A is the mass number. Now, A is the atomic number. Z is the atomic number and A is the mass number. Now, I'll give an example. 7N14. So, இப்போ இதில் 7 வந்து என்னது? 7X. Z-னா என்னது? Atomic number வந்து 7. Mass number வந்து என்னது? 14. Now, the isotopes are nothing but atoms of the same element having same atomic number, that is a different atomic number, but with same atomic number but with different mass number. Atoms of same element having, for example, 1H1, 1H2. Okay, here 7N14, you would write like this. Okay, 1H1, 1H3. Okay, so these are all isotopes of hydrogen, that is protium, deuterium,
and tritium, protium, deuterium and tritium. Okay, here you see the atomic number is same but the mass number is different. So what is isotope? Atoms of same element having same atomic number but with different mass number is known as what? Isotopes. Atoms of same, inga parunga ella same element, same atomic number, ana mass number mattu different. I can give another example, that is carbon 12 and carbon 13. So these are all example for isotopes. And I can also give another example, 17Cl35 and 17Cl37. So these are all examples for what? Isotopes. Atoms of same element having same atomic number but with different mass number is known as what? Isotopes. Okay. Then isobars. Then isobars, example 18 argon and 20 calcium. So they are nothing but atoms of different element having different atomic number but with same mass number. Mass number na enna artham? Same number of proton and neutron irukna artham. Okay, so that is your mass number. So here atoms of different element having different atomic number but with same mass number is known as what? Isobars. Okay, atoms of different element different, atomic number different and mass number same. Atoms of different element having different atomic number but with same mass number is known as what? Isobars. Then isotones. Okay, 5B11, 6C12. Okay, carbon 12 and boron. Okay, here you can see 11 minus 5, it will be equal to what? 6. So number of neutron, it is equal to 6. The number of neutron in carbon, it will be 12 minus 6, it is equal to 6. So number of neutron rendlayume same. எப்படி பண்ண இது அட்டாமிக் நம்பர் மைன தட் இஸ் மாஸ் நம்பர் மைனஸ் அட்டாமிக் நம்பர் போட்டால் எனக்கு என்ன கிடைக்கும் நம்பர் ஆஃப் நியூட்ரான். ஓகே, ஸோ ஹியர் தீஸ் டூ ஆர் ஐசோடோப்ஸ், தட் இஸ் ஆட்டம்ஸ் ஆஃப் டிஃப்ரெண்ட் எலமெண்ட் ஹேவிங் டிஃப்ரெண்ட் மாஸ் நம்பர் அண்ட் டிஃப்ரெண்ட் அட்டாமிக் நம்பர் பட் வித் சேம் நம்பர் ஆஃப் நியூட்ரான், தட் இஸ் நோன் அஸ் வாட்? ஐசோடோன்ஸ். இதனால் ஞாபகம் வச்சுக்கணும், ஐசோடோன்ஸ்னால் அட்டாமிக் நம்பர் டிஃப்ரெண்ட், மாஸ் நம்பர் டிஃப்ரெண்ட், ஆனால் நம்பர் ஆஃப் நியூட்ரான்ஸ் வந்து சேம். ஓகே, சி யூ கேன் சி ரெண்டுக்கும் நம்பர் ஆஃப் நியூட்ரான்ஸ் கேல்குலேட் பண்ணால் ரெண்டுக்குமே 6 தான் வருது. ஸோ திஸ் இஸ் அன் எக்ஸாம்பிள் ஃபார் ஐசோடோப். ஸோ ஆட்டம்ஸ் ஆஃப் டிஃப்ரெண்ட் எலமெண்ட் ஹேவிங் டிஃப்ரெண்ட் அட்டாமிக் நம்பர் டிஃப்ரெண்ட் மாஸ் நம்பர் பட் வித் சேம் நம்பர் ஆஃப் ப்ரோட்டான்ஸ் ஆர் ஈக்குவல் நம்பர் ஆஃப் ப்ரோட்டான் இஸ் நோன் அஸ் வாட்? ஐசோடோன்ஸ். ஸோ யூ மஸ்ட் நோ த டிஃப்ரென்ஸ் பிட்வீன் ஐசோடோப்ஸ், isobars and isotones. So what is isotope? Atoms of same element having same atomic number but with different mass number is known as what? Isotopes. Then atoms of different element having different atomic number but with same mass number is known as what? Isobars. Then what is isotones? Atoms of different element having different atomic number, different mass number, ellame different but with same number of neutron, that is known as what? Isotones. So these three you have to remember: isotopes, isobars and isotones. Okay, I told that there is a energy that acts between proton and neutron. இதுக்கு பேர் தான் Yukawa forces. Okay, it is other important. This Yukawa forces, it is more stable or it is a powerful energy than gravity. Gravitational force oda nalla powerful energy enadhu, the force between the proton and neutron. Okay, so this is other important thing. And today's lesson we have learnt about the characteristics of fundamental particle. Or fundamental particle oda characters enna, and these things you have to remember in your mind. Idhu unga mind la neenga remember panni vechukonga. Then we saw about the atomic number and mass number, then valence electron, valency, then we saw about this isotopes, isobars and isotones. Okay, these are all very very important. And in this I want you to for this class assignment, and I want you to write the three sums in note. Okay, write the sums in note. Okay, so your assignment is write the sums in note, and second one, study isotopes, isobars and isotones. Isotopes, isobars,
and isotones, isotopes, isobars and isotones. Okay, so this is your assignment. Write the sums in note, study isotopes, isobars and isotones. So this is your assignment. So I hope you understood the today's class. Thank you for listening to me. Thank you.